என் நேம் பாரத். என் நேம் பாரத். நான் விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து நாங்கள் 4 ஏக்கர் கரும்பு போட்டிருக்கோம். இந்த வருஷம் கவர்மெண்ட் வந்து கரும்பு கொள்முதல் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா அதிகாரிகள் வந்து நேரடியாக வந்து ஒவ்வொரு வயல்லையும் இறங்கி இந்த கரும்பு நல்லா இருக்குது, இது எந்தளவுக்கு மக்களோட கஷ்டங்கள் எல்லாமே தெரியுது. ஸோ அதே மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத கரும்பையும் வந்து நாங்கள் வந்து இந்த ரிஜெக்ட் பண்ணிடுறோம். ஸோ அதுதான் இந்த நிறையா கரும்பு வந்து நாங்கள் வந்து சில நல்லா இல்லாததெல்லாம் நாங்கள் வந்து வெளியில் நாங்களாகவே வந்து அறுவடை பண்ணாமல் அப்படியே வெட்டி ஏற்றாமல் அப்படியே விட்டுட்டோம். மற்றபடி வர்றதுனால எங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஒரு கரும்புக்கு வந்து எங்களுக்கு வந்து 20 ரூபா தர்றாங்க. டிரான்ஸ்போர்ட் எங்களுக்கு கிடையாது. கவர்மெண்ட் வந்து மற்றது பார்த்துக்க. நாங்கள் வந்து தோட்டத்துலேருந்து வெட்டி ஏற்றி விடுறதுக்கு எங்களுக்கு வந்து 20 ரூபா தர்றாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லாபகரமான இதாக தான் இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். ஸோ எங்களோட வாழ்வியலுக்கு இது சிறந்ததாக இருக்குது. என் நேம் பாரத். நேரடி விவரத்தை சொன்னீங்களாக்கு கேட்டக்கு விவரத்தை சொல்லு. இன்னைக்கு கரும்பு கொள்முதல் செய்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ கூலி தராங்க ஒரு கரும்பு வெட்ட, அதை பற்றி சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து வந்து ரேஷன் அரிசியல் வாங்கி சாப்பிட்டு ஒரு கட்டு காட்டில் வெட்டி அதை லாரியில் கொண்டு வந்தால் 2 ரூபா 50 பைசா. ஒரு கட்டோட விலை எங்களுக்கு வந்து 75 ரூபா தான் கூலி. அதை கொண்டு போய்த்தான் நாங்கள் பொங்கலுக்கு ஏதோ சிறப்பாக பசியார சாப்பாடு செலவுகள் நடத்தி கொண்டிருக்கோம். இது காலந்தோறும் வருஷம் இந்த மார்கழி மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி 4 நாட்களுக்கு வேலை செய்கிறோம். இல்லை, இது வந்து ஒரு லாபகரமாக இருக்கா இல்லை வந்து ஏதாவது கஷ்டம்? லாபத்துக்குலாம் வேலை இல்லை, கஷ்டம். அதாவது நாங்கள் கஷ்டப்பட்டால் சம்சாரிகளுக்கு இதாகும். சம்சாரிகள் வந்து நாங்கள் வரலன்றா சம்சாரியை காடு பூரா அப்படியே நிற்கும். இந்த இளவாலையை வந்து இந்த சம்சாரிக்கு ஒரு உதவி. அது சம்சாரி லாபம் நஷ்டம் கஷ்டப்பட்டு அவங்க எங்கள் சம்பளம் கூலி கட்டாத கூலி தான். சரி, நீ சம்சாரிகள் கவர்மெண்ட் எல்லாத்தையும் நாங்கள் அனுசரித்து தானே போக முடியாது. அன்றாட பொழப்பு வகுத்து பொழப்பு கழுவுறதுக்காகத்தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதை கொண்டு போய் இந்த கூலியை கொண்டு போய் நம்ம வந்து ஒரு கோட்டையை கட்டவோ ஒரு நாட்டை பிடிக்கவோ ஒரு வீட்டுக்கு எந்த சில அன்றாட சில கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஒரு தட்டைக்கு 4 ரூபா கொடுத்தால் என்னத்தை ஒரு ஆளுக்கு 700 ரூபா சம்பளம். ஒரு நாளைக்கு 5 மணி காலை 5 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி எழுதி 12 மணி நேரம் வேலை செய்தால் ஒரு 800 ரூபா கொடுத்தால் ஒரு 100 ரூபா செலவு. ஒரு 700 ரூபா கொண்டு போனால் ஏதோ பிள்ளை வட்டிக்கு கஞ்சி தண்ணி வாங்கி சாப்பாடு போச்சு பசி யாராவது சாப்பிடுவோம். என் பேர் செல்வம். As announced by the Tamil Nadu government, we have initiated the process of procuring sugarcane directly from farmers. For this, district level committee as well as block level committee for procuring sugarcane directly from farmers have been already formed and instructions given to them to get the necessary details directly from the farmer, get their account details, get their adagal and other land related documents, and directly transfer the amount also to the farmer's account. As far as Madurai district is concerned, it is one of the largest growers of paneer karumbu, which is given during Pongal as part of the Pongal gift given by the state government. 956 acres have been grown with paneer karumbu, which is much more than the requirement for Madurai district alone. So whatever area has been put under cultivation, we are expecting harvest of around 2 crore pieces of karumbu. Pieces I mean one sugarcane piece. Our requirement for Madurai district is 9.56 lakhs. So our district is producing much more than the requirement for our district alone. So the neighboring districts, southern districts, at least 7 districts have already reached out to us to help procurement of their needs from Madurai district. So we are coordinating that as well. So this time we will be doing this procurement in a flawless manner and ensure that
only karamba which is 6.5 feet at least tall and which has appropriate thickness, only such good quality sugarcane alone will be procured and given as gift during the Pongal time. How much ration are there in Madurai district? 9.52 lakhs ration card holders are there. Apart from that, we are giving it to Sri Lankan refugee camps also. We have 3 main Sri Lankan refugee camps. So we will be giving to all the camps. Okay, sure, thank you. Luka, ini bar, uangnya teh